Good morning, dear students. Today we are going to start the new lesson, alcohol, phenols and ethers. Right, you know the formula for alcohol, that is ROH. You know the formula for phenol, CH6H5OH. And you know the formula for ether is ROR. In the case of ether, what is the functional group, children? O is the functional group. Right, now what we are going to do is, first we are going to see how we are going to classify the alcohol is number class 3 under the parking first. Okay, classification first. Classification based on number of alcohol. First number alcohols apply classify under Abdina. Number of alcohol group attached இருக்கிறது போது நம்ம என்ன பண்றோம் classify பண்றோம் ஓகேங்களா number of alcohols right children now we are going to see number of alcohols இப்ப ஒரு alcohol ஒரு hydroxyl group இருந்ததுனா நம்ம என்ன சொல்லுவோம்னா அது monohydric alcohol if it is two hydroxyl group is attached to the particular alkyl group or aryl group means that is said to be a dihydric alcohol if three alcohol groups are present in the case means that is said to be a trihydric alcohol So, we can separate classification based on number of alcoholic group. If it is 1, it is said to be a monohydric alcohol. Monohydric alcohol, right? If it is 2, dihydric. Okay, if it is 3, trihydric alcohol. Right, children? Trihydric alcohol. Now, let us see the example. First one, monohydric alcohol. We can see the example, children. Yes, what is the example for monohydric alcohol? Monohydric alcohol example is CH3OH. Right? C2H5OH. So, here, number of OH group is 1. Only one OH group is attached with the alkyl group. In the case of aryl, children, what is the example for aryl? In the case of aryl, you can see this. This is an example for monohydric alcohol. These are the examples for monohydric alcohol. So many examples are there. We will see only 3. Okay. Only one hydroxyl group which is attached with the alkyl group as well as in the aryl group. Okay, now we will see in the case of dihydric alcohol, we will see the example, children, in the case of dihydric alcohol. So, two hydroxyl groups attached to the adjacent carbon atom. This is called dihydric alcohol. Okay, sure. And what is another example in the case of phenyl group or aryl group, children? This is if two OH group is attached in the case of benzene ring, which is called a dihydric alcohol. Right, children? And what is the meaning of trihydric alcohol? Trihydric alcohol, we can see this. If three OH group, CH2, we will see OH, and OH. Glycerol and solo. இது என்ன பார்த்தோம்னா 3 hydroxyl group which is attached with the adjacent carbon atom which is said to be a trihydric alcohol. This is the example for trihydric alcohol. So what is the example in the case of phenyl group, children? Phenyl group, you can have a look. OH group எங்க வேணாலும் இருக்கலாம் இங்கே போடலாம் இங்கே போடலாம் தட் இஸ் அவர் விஷ் தட்ஸ் நோ இஷ்யூ இன் திஸ் திங் சில்ட்ரன் ஸோ Trihydric alcohol in the sense 3 hydroxyl group which is being attached with the parental compound. Monohydric alcohol means 1 hydroxyl group which is being attached in the parental compound. Dihydric alcohol in the sense 2 hydroxyl group which is being attached with the 2 parental carbon atom. Okay. And trihydric alcohol which is being attached with the 3 hydroxyl group irukkano adu vandu alkyl group la irukkalam illana aryl group la irukkalam. ஓகேங்களா சரி இப்போ இது இது ஒரு கிளாசிஃபிகேஷன் அடுத்த கிளாசிஃபிகேஷன் நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் செகண்ட் கிளாசிஃபிகேஷன் ஹவு கேன் வி டூ த செகண்ட் கிளாசிஃபிகேஷன் செகண்ட் கிளாசிஃபிகேஷன் வந்து நம்ம எதில் செய்ய போகிறோம் அப்படின்னா மோனோஹைட்ரிக் அல்கஹால் தான் செகண்ட் கிளாசிஃபிகேஷன் பண்ண போகிறோம்
monohydric alcohol. We are going to do the second classification, monohydric alcohol. In the case of monohydric alcohol, on what based? According to hybridization. According to their hybridization, in the case of monohydric alcohol, we are going to classify the alcohol according to their hybridization. Yes, children, according to their hybridization. What are the hybridization, children? SP3, SP2, SP, D2, SP3, DSP2. நிறைய ஹைபிரிடைசேஷன் இருக்குது நமக்கு. நமக்கு மெயினாக நம்ம பார்க்கும்போது கார்பனுக்கு வேலன்சி 4 இருக்குது. அப்போ SP3, SP2, SP. இதை தான் நம்ம மெயினாக நம்ம கான்செப்ட் பண்ணுவோம். கார்னிஷன் கெமிஸ்ட்ரியில் நிறைய ஹைபிரிடைசேஷன் ஃபார்ம் ஆகும். ரைட், தி கேஸ் ஆஃப் ஆர்கானிக் கெமிஸ்ட்ரி, வி ஆர் கோயிங் டு கான்சன்ட்ரேட் ஓன்லி SP3, SP2 அண்ட் SP. ஓகே, இப்போ SP3ல எங்கே வரும்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, SP3னா என்னது உங்களுக்கு? SP3 ஹைபிரிடைஸ்டு கார்பன் என்னப்பா? விச் இஸ் மேட் அப் ஆஃப் ஓன்லி single bond. SP3 in the sense single bond, right? SP3 in the sense single bond. Okay, then SP2 and SP. So what is the hybridization? You will see SP3 means single bond, SP2 means double bond, SP means triple bond. So, a single bond in the sense which is made up of the carbon only, made up of single bond. Double bond in the sense triple bond. Okay, here what is happening here? The OH group is attached with the carbon only is connected to the single bond. This is called SP3 hybridized carbon. Puriyudhungala? Where the OH group is attached, the carbon which is containing only single bond, that is called SP3 hybridization. Right, children? Yes. So what is the meaning of double bond, double bonded hybridization? Abdina, where the carbon is attached. Look at the children. Here you can have a R group or H, whatever it may be. This is said to be a SP2 hybridization. The carbon, OH group attached to the carbon, which is connected with the doubly bonded carbon, that is said to be SP2 hybridization. Okay, then SP, which is that, okay, where the OH group is attached, the carbon is connected with the triple bond, means that is called SP hybridized carbon. Okay, in this case, in this video, we are going to see about only SP3 and SP2, not SP hybridization carbon. Right, now we can have a look. Now we will see, in this video, we are going to see about the continuation. Now, here, what is the children? And monohydric alcohol, under monohydric alcohol, monohydric hybridization, just we will see, children, there are two categories, monohydric alcohol, number two, pirikka porom. One is SP3 hybridized carbon. SP3 hybridized carbon. Another one is SP2 hybridized carbon. Kingla? Hybridized carbon. So what is SP3 hybridized carbon? You can have a look. C, OH, R, R, R. Which is nothing but SP3. This can be hydrogen or it can be R, anything. இது R ஆ இருக்கணும்னு அவசியம் இல்லை பசங்கள. அந்த மூணு பாண்ட் போட்டு நான் R R போட்டுட்டு இருக்கேன் இல்லையா. இட் கேன் பி எனி திங், இட் கேன் பி ஆர் ஆர் இட் கேன் பி ஹெச், ஹைட்ரஜன். ரைட், ஸோ இன் தி கேஸ் ஆஃப் SP2 ஹைட்ரேஷன், ஹவு த காம்பவுண்ட் வில் பி சில்ட்ரன், இட் கேன் ஹாவ் அ லுக். ஐ டோல்ட் யூ ஆல்ரெடி, ஒன் பாண்ட் ஷுட் பி ஹைட்ரஜன், அனதர் ஒன் இஸ் R. Here double bond, here R and R. The R can be hydrogen or any alkyl group. Right, children? So where the hydroxyl group is attached, the carbon which is containing double bond, which is nothing but SP2 hybridized carbon. Right,
Here, where the hydroxyl group is attached, the carbon which is only made up of single bond, that is nothing but sp3 hybridized carbon. Right, here what is this children? This carbon nothing but sp2 hybridized carbon. sp2. Okay, now we are going to have the first type under monohydric alcohol, under hybridization, we are going to concentrate first one is sp3 hybridized carbon. First type is sp3 hybridized carbon. Under these two, we are going to see sp3 hybridized carbon. sp3 hybridized carbon usually general aliphatic alcohol. Okay, general aliphatic alcohol. Aliphatic alcohol. ஜென்ரலாக நம்ம அலிஃபேட்டிக் அல்கஹால் பார்ப்போம் இல்லையா, மெத்தனால், எத்தனால், ப்ரொபனால், பியூட்டனால், பென்டனால், ஹெக்ஸனால் எல்லாமே உங்களுக்கு என்ன வரும்னா பசங்களா, உங்களுக்கு ஜென்ரல் அலிஃபேட்டிக் அல்கஹால் தான். பிகாஸ் த வேர் த ஹைட்ராக்ஸோ குரூப் இஸ் அட்டாச்ட் த கார்பன் விச் இஸ் நத்திங் பட் மேட் அப் ஆஃப் சிங்கிள் பாண்ட். ரைட் சில்ட்ரன்? எஸ். அப்போ உங்களுக்கு என்னென்ன எக்ஸாம்பிள் பசங்களா பார்க்கலாம். பிரைமரி அல்கஹால், செகண்டரி அல்கஹால், ஜென்ரல் அலிஃபேட்டிக் அல்கஹால்னா உங்களுக்கு வந்து நாட் ஓன்லி மெத்தனால், எத்தனால், ப்ரொபனால் அது பார்த்துக்கலாம். அப்புறம் அந்த sp3 ஹைப்ரிடைஸ்டு கார்பன் ஜென்ரல் அலிஃபேட்டிக் அல்கஹால் நம்ம எப்படி பிரிக்கலாம் பசங்களா, மூணாக பிரிக்கலாமா என்னென்னு சொல்லுங்க பார்க்கலாம். One is primary alcohol. What is the example for primary alcohol, children? Secondary alcohol. And the third one is tertiary alcohol. If you want, let me teach you 0° alcohol also. 0° alcohol. Okay. So we can have a look, children. sp3 hybridized alcohol. நம்ம என்னன்னு சொல்லலாம் அப்படின்னா ஜென்ரல் அல்கஹால், ஜென்ரல் அலிஃபேட்டிக் அல்கஹால்னு சொல்லலாம் பசங்களா. ஓகேங்களா, அந்த sp3 ஹைப்ரிடைஸ்ட் கார்பனில் எக்ஸ்பெஷலி மோனோஹைட்ரிக் அல்கஹாலில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து இப்போ மோனோஹைட்ரிக்கில் நம்ம என்ன பசங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம், sp3 பார்த்துட்ருக்கோம். இந்த sp3 நம்ம என்ன சொல்லுவோம்னா ஜென்ரல் அலிஃபேட்டிக் அல்கஹால்னு பார்த்துட்டோம் சரிங்களா. அந்த sp3 நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா கேட்டகரைஸ் பண்ணுறோம். பண்ணலாமா? சரி. இப்போ ப்ரைமரி அல்கஹால் என்னப்பா சொல்லியிருக்கேன் மிஸ் உங்களுக்கு, ப்ரைமரி அல்கஹால் அப்படின்றது என்னது, ஓஹெச் குரூப் எந்த கார்பனில் அட்டாச் ஆயிருக்கோ அதில் ஒரே ஒரு ஒரு ஹைட்ரஜனை வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு எனி அல்கைல் குரூப் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கலாம். ரைட் சில்ட்ரன்? ஓகே, லெட் மீ ரைட் த எக்ஸாம்பிள். திஸ் இஸ் ஓஹெச் குரூப். ஹியர் தெர் ஆர் 4 பாண்ட்ஸ், 1, 2, 3, 4. ஹியர் where the hydroxyl group is attached, the carbon should contain minimum 2 hydrogen atom, which is nothing but primary alcohol. So what is the meaning of secondary alcohol, children? In this case, where the OH group is attached, that should contain minimum only 1 hydrogen, maximum 1 hydrogen. அதாவது இந்த ஹைட்ராக்சல் குரூப் எங்கே அட்டாச் ஆகிருக்கோ அந்த கார்பனில் அங்கே கண்டிப்பாக அந்த கார்பனில் ஒரு ஹைட்ரஜன் இருந்துச்சு அப்படின்னா அது வந்து செகண்டரி அல்கோஹால். ஓகேங்களா, அதில் ஒரு ஹைட்ரஜன் இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு ஹைட்ரஜனை வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு ஆர் குரூப் ரீப்ளேஸ் பண்ணியிருந்துச்சுன்னா தட் இஸ் ப்ரைமரி. ரெண்டு ஹைட்ரஜனை அவன் ரீப்ளேஸ் பண்ணியிருந்துச்சுன்னா செகண்டரி. மூணு ஹைட்ரஜனையுமே ரீப்ளேஸ் பண்ணியிருந்துச்சு. வேர் த ஓச் குரூப் இஸ் அட்டாச் தட் கார்பன் கண்டெய்னிங் ஹைட்ரஜன் ஷுட் பி ரீப்ளேஸ்டு பை அல்கைல் குரூப், எனி அல்கைல் குரூப். ரைட், திஸ் இஸ் செட் டு பி அ டெர்ஷரி அல்கஹால். அந்த கார்பனில் ஹைட்ரஜனே இருக்காது. ஓகேங்களா, திஸ் இஸ் கால்ட் டெர்ஷரி அல்கஹால். ஸோ வாட் இஸ் த மீனிங் ஆஃப் 0° அல்கஹால் சில்ட்ரன்? பிகாஸ் தெர் இஸ் நோ ரிமூவல் ஆஃப் எனி அல்கைல் குரூப் இந்த கேஸ் ஆஃப் ஹைட்ரஜன். சாரி, லெட் மீ ரைட் இட் ஹியர். இங்கே எழுதுகிறேன் மிஸ் உங்களுக்கு. ஓகேங்களா, இங்கே எழுதுகிறேன் ஹைட்ரஜன், ஹைட்ரஜன், ஹைட்ரஜன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னப்பா பசங்களாக இருக்குது, எல்லாமே ஹைட்ரஜனாக தான் இருக்கும். எந்த ஹைட்ரஜனுமே ஆறு வந்து ரீப்ளேஸ் பண்ணியிருக்காது உங்களுக்கு. அப்படி பாருங்களேன் சரிங்களா. சரி, இப்போ ப்ரைமரி, செகண்டரி, டெர்ஷரிலாம் உங்களுக்கு என்னென்னு புரியுதுங்களா பசங்களா? ப்ரைமரினா தட் இஸ் ஒன் ஹைட்ரஜன் இஸ் ரீப்ளேஸ்டு பை ஒன் அல்கைல் குரூப். செகண்டரி மீன்ஸ் 2 ஹைட்ரஜன் இஸ் ரீப்ளேஸ்டு பை 2 அல்கைல் குரூப். டெர்ஷரி மீன்ஸ் ஆல் த டி ஹைட்ரஜன் விச் இஸ் அட்டாச் வித் கார்பன் ஆட்டம் ஆர் ரீப்ளேஸ்டு பை அல்கைல் குரூப். 0° இன் த சென்ஸ் தெர் இஸ் நோ ரீப்ளேஸ்மெண்ட் அட் ஆல் இந்த கேஸ் ஆஃப் ஹைட்ரஜன். ரைட், விச் ஓஹெச் குரூப் இஸ் அட்டாச்ட். This is called primary, secondary, tertiary under 0° alcohol. Now we can have a look, children. Under sp3 hybridization, just we are seeing. Now what is that bond, hybridized carbon? Here see what is the, which hybridization, children? This carbon, sp3. This carbon, secondary carbon also sp3. Here also sp3.
and here also sp3, because where the OH group is attached, that carbon contain only single bond, whether it is a primary alcohol or secondary alcohol or tertiary alcohol or zero degree alcohol, whatever it may be, where the OH group is attached, the carbon which is containing only single bond, so it is said to be a sp3 hybridization. இது வந்து நம்ம எதில் பார்த்துட்ருக்கோம், மூணு ஹைட்ரிக் ஆல்கஹாலில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா, இது புரியுதுங்களாப்பா உங்களுக்கு? சரி, இப்போ அடுத்தது போகலாமா? சரி, அடுத்தது என்னப்பா நம்ம இதில் வந்து ஏ பார்த்துருக்கோம். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, திருப்பி இதிலே இன்னொரு டைப் நம்ம பார்க்க போகிறோம். என்ன டைப் அப்படின்னு பார்த்தோம்னா, பி டைப் என்னென்னா, அல்லிலிக் அல்கஹால். ஸோ வாட் இஸ் த மீனிங் ஆஃப் அல்லிலிக்? ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஹாலோ அல்கேன்ஸ் ஹாலோ அரின்ஸ் நடத்தும் போதே உங்களை நான் டீப்பாக டிஸ்கஸ் பண்ணியிருப்பேன் உங்களுக்கு. ஓகேங்களா, ஒடியு மீன் பை அல்லிலிக் அல்கஹால் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஓகேங்களா, அல்லிலிக் அல்கஹால் என்னப்பா, எந்த கார்பனில் ஹைட்ராக்ஸ் குரூப் அட்டாச் ஆகிருக்கோ அந்த கார்பனுக்கு பக்கத்து கார்பன் என்ன இருக்கும்னா, டபுள் பாண்ட் இருக்கும். அதுக்கு டபுள் அந்த வேர் த ஹைட்ராக்ஸ் குரூப் இஸ் அட்டாச் தட் கார்பன் அட்ஜசன்ட் கார்பன் விச் கண்டெய்னிங் டபுள் பாண்ட், நாட் தட் கார்பன். ஓஹெச் குரூப் அட்டாச் இருக்க கார்பனில் டபுள் பாண்ட் இருக்காது, அதுக்கு பக்கத்து கார்பனில் டபுள் பாண்ட் வந்து அட்டாச் ஆகிருக்கும். ஓகேங்களா, தட் இஸ் செட் டு பி அ அல்லிலிக் குரூப். லெட் மீ ரைட் இட் ஓவர் ஹியர் சில்ட்ரன். சி டபுள் பாண்ட் சி. ஓகே, நவ் யூ ஃபில் த ஹைட்ரஜன் ஹியர் டூ, ஹியர் ஒன் அண்ட் ஹியர் டூ. ஓகே, திஸ் இஸ் செட் டு பி, இங்கே ஹைட்ரஜன் போட்டிருக்கேன் பசங்க, இங்கே ஹைட்ரஜன் போட்டிருக்கேன், இல்லைனாலும் நான் கீழே போட்டுடுறேன், சரியா தெரியலனாலும் கீழே போட்டுடுறேன். திஸ் குரூப் இஸ் செட் டு பி அ அல்லிலிக் குரூப். இந்த குரூப் இருக்கு இல்லையாப்பா, இந்த குரூப்பை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அல்லிலிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த குரூப்பை தான் நம்ம என்ன சொல்லுவாங்கன்னா, அல்லிலிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஓகச்சு குரூப் அட்டாச் இருக்க கூடியது உங்களுக்கு என்னப்பா, விச் இஸ் மேட் அப் ஆஃப் ஒன்லி சிங்கிள் பாண்ட். நா தீஸ் டைப் ஆல்சோ விச் ஜஸ்ட் வி ஆர் சீயிங் அண்டர் sp3 ஹைபிரிடைசேஷன் சில்ட்ரன். ஏ டைப் பார்த்துட்டோம். ஏ டைப் என்னது, டேரெக்டாக அந்த கார்பன் வந்து அட்டாச் ஆகக்கூடியது எல்லாமே சிங்கிள் பாண்டு தான், த்ரோடு அந்த காம்பவுண்ட் ஃபுல்லாகவே சிங்கிள் பாண்டு தான். ஓகேங்களா, செகண்ட் டைப் நம்ம பார்க்குறோம், இதுவும் மோனோஹைட்ரிக் அல்கஹால் தான். இந்த மோனோஹைட்ரிக் அல்கஹால் எங்கே அட்டாச் ஆயிருக்கு, எகெயின் த கார்பன் விச் இஸ் மேட் அப் ஆஃப் சிங்கிள் பாண்ட். பட் வாட் ஆஸ் அ டிஃப்ரெண்ட், அந்த சிங்கிள் பாண்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கார்பனில் என்ன இருக்குன்னா, டபுள் பாண்ட் இருக்கும். ஓகேங்களா, திஸ் இஸ் டு பி அல்லிலிக். இப்போ இந்த காம்பவுண்டுக்கு பேர் என்னென்னா, அல்லிலிக் அல்கஹால். ஓகேங்களா, அல்லிலிக் அல்கஹால். இதுலேயுமே கிளாஸிஃபிகேஷன் இருக்குது, இந்த கிளாஸிஃபிகேஷன் இருக்குல்ல பசங்களா, இது வந்து உங்களுக்கு பேரக்கல் காம்பவுண்ட். இதுலேயுமே நம்ம கிளாஸிஃபிகேஷன் கொண்டு வரலாம், என்னென்னு பார்க்கலாம். ஐ வில் சி வாட் ஆர் த கிளாஸிஃபிகேஷன் சில்ட்ரன். இந்த ஹைட்ரஜனை வந்து திஸ் இஸ் அல்லிலிக் குரூப் இஸ்ன்ட் இட், ஐ செட் நவ், ஜஸ்ட் நவ் ஐ செட் the CH hey children, now tell me, I have attached this OH group in this carbon, isn't it, the carbon which contains two hydrogen atom, okay, and another one is which is replaced by, what is that group children, vinyl group. So two hydrogen atom means whether which comes under primary allylic or secondary allylic or tertiary allylic, you tell me children. இந்த ஹைட்ரஸ் குரூப் ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கு, அப்போ அது ப்ரைமரி அல்லிலிக்கா செகண்டரியா டெர்ஷரியான்னு சொல்லுங்க. எஸ் அப்கோர்ஸ் இட் இஸ் அ ப்ரைமரி அல்லிலிக் அல்கஹால், அல்லிலிக் அல்கஹால் ரைட், இட் இஸ் அ ப்ரைமரி அல்லிலிக் அல்கஹால். ஓகேவா, புரியுதாமா பசங்களா உங்களுக்கு? சரி, இப்போ இந்த ஒரு ஹைட்ரஜனை வந்து ஒரு அல்கைல் குரூப் ரீப்ளேஸ் பண்ணது. திருப்பி நான் எழுதிட்டுமா, CH2 CH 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 R. Here the carbon which contain only one hydrogen, the remaining two groups are R group, isn't it children? So if it just comes under secondary allylic group, allylic alcohol. Okay, secondary allylic alcohol. Okay, now we'll move on to that third one. Third paaklaama, sure, third paakla. Ipo third enna, the tertiary alcohol. Tertiary alcohol enna pasangala epdi ezhudalam, CH2 டபுள் பாண்ட் சிஹெச் சிஆர்ஆர் ஓஹெச். ஸோ வாட் இஸ் த நேம் ஆஃப் த காம்பவுண்ட் சில்ட்ரன், பிகாஸ் த வே த ஓஹெச் குரூப் இஸ் அட்டாச் தெர் இஸ் நோ ஹைட்ரஜன் அட் ஆல், ஸோ இட் இஸ் செட் டு பி அ டெர்ஷரி அல்லிலிக் அல்கஹால், டெர்ஷரி அல்லிலிக் அல்கஹால். ஓகே, டெர்ஷரி அல்லிலிக் அல்கஹால், இஸ் இட் கிளியர்? எஸ்.
Now we will move on to that. Next, A type பார்த்துட்டோம் பசங்களா, B type பார்த்துட்டோம். நம்ம நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, அடுத்த டைப் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா பென்சிலிக் ஆல்கஹால். இந்த சி டைப் இஸ் பென்சிலிக் ஆல்கஹால். ஓகே, சி டைப் நம்ம பார்க்க போகிறோம். சி டைப் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஜஸ்ட் வில் சி சில்ட்ரன், பென்சிலிக் ஆல்கஹால். பென்சிலிக் ஆல்கஹால் this is also is we are seeing first one monohydric alcohol la renda classify pannom enna appadina sp3 hybridization and sp2 hybridization renda classify pannom and sp3 hybridization la first namba enna paathona general aliphatic alcohol la primary secondary tertiary paathom adula sp3 hybridization carbon paathom அதுக்கப்புறம் வந்து நம்ம அல்லிலிக் ஆல்கஹால் பார்த்தோம் செகண்ட் டைப்பு. இப்போ பார்க்க போகிறது வந்து தேர்ட் டைப் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பென்சிலிக் ஆல்கஹால். ஹியர் ஆல்சோ வேர் த ஓச் குரூப் இஸ் அட்டாச் த கார்பன் மஸ்ட் கண்டைன் சிங்கிள் பாண்ட். ஓகேங்களா, சரி நம்ம பார்க்கலாமா என்னன்னு சொல்லிட்டு. எஸ் சில்ட்ரன், திஸ் இஸ் பென்சீன் விச் கண்டைன்ஸ் ஆல்டர்னைட் டபுள் பாண்ட். Okay, here what we are going to do is hydrogen, hydrogen, here OH group. Okay, here OH group is attached to the CH2, the carbon which is attached with the OH group, which is only made up of single bond. So this is only, what is that? sp3, sorry, this carbon sp3, okay, sp3 hybridized carbon where the OH group is attached with the carbon, that carbon only containing single bond in it, so it is a sp3 hybridized carbon. Benzene ring ku alternative was single bond double bonded, it's a delocalized carbon, delocalized pi bond children. So we are not worrying about benzene ring. OH group is where we have attached the OH group. That OH group contains attached with the singly bonded carbon. That singly bonded means which is made up of only single bond. That is nothing but sp3 hybridized carbon. Okay, which is said to be a benzylic alcohol. Benzylic. Okay, இது உங்களுக்கு primary secondary அப்பா அந்த OH group attached இருக்க ரெண்டு ஹைட்ரஜன் இருக்கு. அப்போ உங்களுக்கு என்னது primary benzylic alcohol. Which is said to be a primary benzylic alcohol. Right? Yes. Now what we are going to see children, now secondary benzylic alcohol, tertiary benzylic alcohol, can you try children, can you try secondary and tertiary benzylic alcohol. Can you try secondary and benzylic alcohol children? இது நான் உங்களுக்கு ஹோம்ஒர்க்காக கொடுத்துட்றேன், நீங்கள் எழுதிக்கோங்க. சிம்பிள் தான், ரொம்ப பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் எழுதிக்கோங்க. சரியா, சரி. அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, அந்த தேர்ட் கேட்டகரி நம்ம வந்து எஸ்பி த்ரீல முடிச்சாச்சு. எஸ்பி த்ரீல மூணு கேட்டகரி பார்த்துட்டோம், ஜென்ரல் அலிஃபாட்டிக் ஆல்கஹால் பார்த்துட்டோம், அலிலிக் ஆல்கஹால் பார்த்துட்டோம், பென்சிலிக் ஆல்கஹால் பார்த்துட்டோம். ஓகேங்களா, நவ் வில் மூவ் ஆன் டு தஸ் நெக்ஸ்ட் திங் இஸ் SP2 hybridization பார்க்க போகிறோம். பார்க்கலாமா SP2 hybridization பார்க்கலாமா, சரி. SP2 hybridization. So what is the meaning of SP2 hybridization? First one we will see A. First type on the benzylic alcohol பார்க்கலாம். Benzylic, children no need to worry about the naming. After this video, I am going to teach about the naming. So, no need to worry about it. என்னடா மிஸ் இந்த நேம்ஸ் எல்லாம் போயிட்டு இருக்காங்களே அப்படின்னு ஃபீல் பண்ண வேணாம். அடுத்து ஐயூபாக் நேம் எப்படி கொடுக்குறது, காமன் நேம் எப்படி கொடுக்குறதுன்னு சொல்லிட்டு மிஸ் அடுத்த வீடியோவில் நான் போடுவேன் உங்களுக்கு. ஓகேங்களா, வினலிக் ஆல்கஹால். நவ் வி ஆர் கோயிங் டு சி அண்டர் எஸ்பிடி ஹைப்ரிசேஷன் ஜஸ்ட் வி ஆர் கோயிங் டு கேட்டகரைஸ் இன்ட் டூ. ஒன் இஸ் வினலிக் ஆல்கஹால். வினலிக் ஆல்கஹால் நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம், எப்படி இந்த காம்பவுண்ட் இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள், children, here where the OH group is attached, where the OH group is attached, that carbon contain double bond in it, so which is nothing but sp2,
this carbon is nothing but sp2 hybridized carbon. Name enappa? Vinyl alcohol. Vinyl, very important compound. Vinyl alcohol. Okay, sure. And then next category is, what is the next category we are going to see? That is in the previous case, in the benzylic alcohol, what we have seen, children, OH group is not directly attached with the ring, they have attached with the side chain of the ring. The in the case la paatham appadina OH group enga attach aayirundhathu side chain and CH la attach aayirundhathu, not which is not directly attached with the OH group. Okay, that's what, that is which is comes under sp3 hybridization. Here what we are seeing here, children, here OH group is attached with the direct linkage between benzene and OH group. உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, இங்கே யூ நோ வெரி வெல் விச் இஸ் கண்டெய்னிங் ஆல்டர்னேட்டிவ் சிங்கிள் அண்ட் டபுள் பாண்ட், இசன்ட் இட் சில்ட்ரன்? இப்போ உங்களுக்கு என்ன ஆகும், இந்த கார்பன் அட்டாச் வித் திஸ் கார்பன் விச் இஸ் நத்திங் பட் வாட் இஸ் தட் சில்ட்ரன், sp2 ஹைப்ரிடைஸ்டு கார்பன். திஸ் கார்பன் இஸ் அ sp2 ஹைப்ரிடைஸ்டு கார்பன், sp2 ஹைப்ரிடைஸ்டு கார்பன். ஓகே, சரி. ஸோ யூஸ்வலாக நம்ம என்ன சொல்லுவோம்னா, அதோட காமன் நேம் ஐயூபாக் நேம் ரெண்டும் ஒன்று தான். இதை வந்து நம்ம பென்சைல் அல்கஹால்னு சொல்லக்கூடாது, இதுக்கு பேர் ஃபீனால்னு சொல்லுவாங்க. நேமிங் அப்படிலாம் பின்னாடி பார்க்கலாம். ஓகேங்களா, சரி. இது ஒரு சின்ன ஒரு பாயிண்ட் இருக்குது உங்களுக்கு, அந்த பாயிண்ட்டை பார்த்துக்கோங்க பசங்களா. நமக்கு வந்து இது வந்து மோர் எலக்ட்ரோநெகட்டிவ் காம்பவுண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா, பேஸ்ட் ஆன் sp2 கேரக்டர் அது sp3, ரெண்டு ஹைப்ரிடைசேஷனில் வந்து எது வந்து எலக்ட்ரோநெகட்டிவ் மோர், விச் வில் பி மோர் எலக்ட்ரோ நெகட்டிவ், எந்த கார்பன் மோர் எலக்ட்ரோ நெகட்டிவ் கார்பன், வெதர் த கார்பன் விச் இஸ் மேட் அப் ஆஃப் sp2 ஹைப்ரிடைஸ்டு கார்பன் ஆர் sp3 ஹைப்ரிடைஸ்டு கார்பன் அப்படின்னு பார்த்தோம்னா, sp2 ஹைப்ரிடைஸ்டு கார்பன் ஹேஸ் மோர் எலக்ட்ரோ நெகட்டிவ் தென் sp3 ஹைப்ரிடைஸ்டு கார்பன், பிகாஸ் மோர் வில் பி த எஸ் கேரக்டர், மோர் வில் பி த காம்பவுண்ட், மோர் வில் பி த எலக்ட்ரோ நெகட்டிவ். எஸ் கேரக்டர் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அந்த காம்பவுண்ட் வந்து மோர் எலக்ட்ரோ நெகட்டிவாக இருக்கும். இதை பின்னாடி நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஒரு கான்செப்டில் பார்ப்போம், டீட்டெயில்டாக பார்ப்போம். ஓகேங்களா, சரி. இது மனசில் வச்சுக்கோங்க, அது மோர் வில் பி த எலக்ட்ரோ நெகட்டிவ், மோர் வில் பி த எஸ் கேரக்டர், பர்சன்டேஜ் ஆஃப் த எஸ் இஸ் மோர், ஆட்டோமேட்டிக்லி த காம்பவுண்ட் வில் பி மோர் எலக்ட்ரோ நெகட்டிவ், த கார்பன் பர்டிகுலர் கார்பன் வில் பி மோர் எலக்ட்ரோ நெகட்டிவ். ஸோ sp இஸ் மோர் எலக்ட்ரோ நெகட்டிவ் தென் sp2 தென் sp3, ரைட் சில்ட்ரன்? ஓகே, நவ் கிளாசிஃபிகேஷன் பார்ட்ஸ் ஓவர் இன் த கேஸ் ஆஃப் ஆல்கஹால் அண்ட் ஃபீனால். நவ் வில் மூவ் ஆன் டு தட் கிளாசிஃபிகேஷன் இன் த கேஸ் ஆஃப் ஈத்தர். ஈத்தர்லாம் கிளாசிஃபிகேஷன் நம்ம பார்க்கலாம். ஓகேவா பசங்களா, சரி. ஈத்தரை நம்ம எப்படி கிளாஸிஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெரி சிம்பிள் ப்ராசஸ். ஹவு டு வி கிளாஸிஃபை ஈத்தர், ரைட்? கிளாசிஃபிகேஷன் ஆஃப் ஈத்தர். Yes, children, how do we classify? We are going to divide into symmetrical ether. Another one is unsymmetrical ether. So, classification based on two types. One is symmetrical ether, another one is unsymmetrical ether. Symmetrical ether, just... this is a general formula for symmetrical ether. Symmetrical na idu functional group da pasangala, adu idu ungalku o ngirathu ether oda functional group, isn't it? Rendu side um ore group, ore whether similar alkyl group or aryl group. For example, ipdi irundhuchu vechukonga CH3 O CH3, okayla C6H5, inda pakkamu C6H5, similar group attached on either side. ஒரே மாதிரியான குரூப் ரெண்டு பக்கம் இருந்தது அப்படின்னா அது வந்து சிமெட்ரிக்கல் ஈத்தர் அப்படின்னு சொல்லுவாங்க, ரைட் சில்ட்ரன்? த சிமிலர் குரூப்ஸ் ஆர் அட்டாச்சு ஆன் எதர் சைட்ஸ் ஆஃப் த ஃபங்க்ஷனல் குரூப் விச் இஸ் மீன்ஸ் ஈத்தர், தட் இஸ் அட் டு பி அ சிமெட்ரிக்கல் ஈத்தர். ஓகே, இஃப் டூ டிஃப்ரெண்ட் அல்கைல் குரூப் ஆர் அல்கைல் அரைல், அது அதர்வைஸ் டூ டிஃப்ரெண்ட் அல்கைல் குரூப்ஸ் ஆர் அட்டாச்சு, ஃபார் எக்ஸாம்பிள் ஆர் ஓ ஆர் டேஷ், இன் திஸ் கேஸ் திஸ் இஸ் ஒன் அல்கைல் குரூப், திஸ் இஸ் அனதர் கைண்ட் ஆஃப் அல்கைல் குரூப். இப்ப ரைட் த எக்ஸாம்பிள் CH3, here C2H5, in this case CH5, their size CH3. Like this, just if you are seeing the compound,
this is said to be unsymmetrical. Symmetry na ore maadhiri irukirathu, unsymmetry na two different. Right children, idu ungalku puriyudhungala? Seri, this is the introduction part about eppadi nama classify pandrom. Idu vandu ungalku basic concept, ungalku therinjirukonum அந்த காம்பவுண்ட் SP3-ஆ SP2-ஆ என்ன மாதிரியான காம்பவுண்ட் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கணும். அடுத்த வீடியோவில் அடுத்ததோட கண்டினியூவேஷனை பார்க்கலாம். தேங்க்யூ சில்ட்ரன், தேங்க்யூ ஃபார் பேஷண்ட் லிசனிங். ஆல் ஆஃப் யூ டூ சப்ஸ்கிரைப் மை சேனல். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ.